and welcome to Sririch channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான புத்தகம். செல்வேந்திரன் அவர்கள் எழுதின எழுத்து பிரசுரம் வெளியிட்டு இருக்கக்கூடிய வாசிப்பது எப்படி. இந்த கொரோனா சிச்சுவேஷன்லயும் ஒரு புத்தகம் எழுதி வெளியிடணும்ங்கற அவரோட நல்ல எண்ணத்துக்கே அவருக்கு ஒரு பாராட்டுகள் சொல்லலாம். இப்படி இந்த கொரோனா சிச்சுவேஷன்ல வந்ததுதான் இந்த புத்தகம். இதுல என்ன முக்கியமானதுன்னா வாசிப்பது எப்படி. நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. என்னங்க வாசிக்கிறது, என்கிட்ட கூட நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. நான் அந்த வீடியோஸ் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா கதையை சொல்லிடுங்க சார், நாங்க வந்து படிக்கிறது தான் இல்லை, அட்லீஸ்ட் உங்க கதையாவது நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதோட நோக்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களை படிக்க வைக்கிறது தான். அதுக்கு வந்து நான் கதையை சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னா அந்த வாசிப்போட அனுபவத்தை உங்களால நிச்சயமா வந்து அனுபவிக்க முடியாது. என்னதான் பெரிய கதை சொல்லிட்டாலும் அந்த எழுத்தாளனோட எழுத்துக்களை நீங்க படிக்கும்போது தான் அந்த உண்மையான வாசிப்பு, அந்த உண்மையான அனுபவம்ங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். அதனால வந்து உங்கள்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, தயவு செஞ்சு புத்தகங்கள் நீங்க வாசிங்க. இல்ல உங்களால வாசிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்களையாவது வாசிக்கிறதுக்கு இப்போல இருந்தே பழக்குங்க. ஸோ இந்த புத்தகம் வாசிப்பது எப்படி, செல்வேந்திரன் அவர்கள் எழுதியிருக்காரு. என்ன சொல்றாரு இந்த புத்தகத்துல, வாசிக்கிறது எப்படி, ஏன் வாசிக்கல நம்ம. முதல்ல நான் இங்க இவர் வந்து ஒரு 2 டாபிக்கை வந்து படிங்கன்னு சொல்லி அதுல சொல்றாரு. அதாவது வந்து என்னன்னா, வாசிப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், வாசிப்பதால் கிடைக்கக்கூடிய பொருளாதார நன்மைகள் என்ன. நான் வாசிச்சுட்டேன், நான் படிச்சுட்டேன், எனக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இல்லைன்னா எனக்கு வந்து பினான்சியலா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும். இந்த 2 அத்தியாயத்தையாவது தயவு செஞ்சு படிங்க அப்படிங்கிறாரு. ஆனா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்னன்னா, தயவு செஞ்சு இதுல இருக்கக்கூடிய எல்லா அத்தியாயத்தையுமே படிங்க. ஏன்னா ஒரு ரொம்ப குட்டி புக்கு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 78 பக்கங்கள் இருக்கக்கூடிய புக்கு. முன்னுரையிலேருந்து ஆரம்பிச்சு அவருடைய அந்த பட்டியல் கொடுக்குறாரு, பரிந்துரை பட்டியல்னு சொல்லி ஒரு புத்தகங்களோட பட்டியல் கொடுக்குறாரு. அது வரையுமே பாத்தீங்கன்னா ஒரு 78 பக்கம் தான். இது ஒரு 24 அத்தியாயங்களை கொண்டது. ஒவ்வொரு அத்தியாயமுமே 2 பக்கம் தான். சரி, இதுல என்னென்ன சொல்ல வராருங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். ஏன் வாசிக்கணும், இந்த புத்தகத்தோட நோக்கம் என்ன, முதல்ல இந்த புத்தகத்தை ஏன் அவர் எழுதினாரு. அதாவது இவர் ஒரு கல்லூரிக்கு போறாரு. கல்லூரிக்கு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்க ஒரு போட்டி வைக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு போட்டியில பங்கு பெறக்கூடிய ஒரு பையன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, அவனுக்கு முதலமைச்சர் பேர் தெரியல, ஜனாதிபதி பேர் தெரியல, நம்மளுடைய ஆளுநர் பேர் தெரியல, எதுவுமே தெரியல. எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதிர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் என்னன்னா, ஒரு சர்வே எடுத்து பார்த்தா பெரும்பாலான மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், குழந்தைகளுக்கு வந்து சாதாரணமான ஒரு பொது அறிவு கூட தெரியல அப்படிங்கிறது இவருடைய ஆய்வுல இவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ஸோ அதுலேருந்து இவர் அடுத்து எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது உலகத்திலேயே வந்து அதிகமா வாசிக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா, எல்லாருமே இப்போ ஒரு கற்பனை பண்ணியிருப்பீங்க, அமெரிக்காவோ இட்டாலியோ ஜெர்மனோ அப்படின்னு. இல்லை, இந்தியா தான் அதிகமா வாசிக்கிற நாடு. ஆனா நம்ம அப்படிதான் வாசிச்சிடறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அதாவது வந்து எந்த மாதிரியான வாசிப்பு நம்மள்ட்ட இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவான வாசிப்பு. அதுவும் கிராமப்புற மாணவர்கள் தான் வந்து அதிகமா வாசிக்கிறாங்க. நகர்ப்புறத்துல இருக்கிற மாணவர்கள் வாசிக்கிறது இல்லை. சரி, வாசிக்கிறது ஏன் இல்லை அப்படின்னா அந்த அத்தியாயம் பின்னாடி போயிருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த புத்தகத்துல ஒரு சின்ன பரிந்துரை, என்னோட பரிந்துரையா சில அத்தியாயங்கள் வந்து முன்னாடி கொண்டு வரணும், சில அத்தியாயங்களை பின்னாடி கொண்டு போகணும். சரி, ஏன் வாசிக்கிறது இல்லை, நம்மள்ட்ட இருக்க குடும்ப சூழ்நிலை, நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என்னால் வாசிக்க முடியல, இல்லை எனக்கு நேரம் இல்லை, இல்லை எனக்கு வந்து ஆர்வமே இல்லை, புத்தகம் வாசிக்கிறதெல்லாம் முடியாது, இல்லை நான் தான் வீடியோவில் பார்த்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறேனே, அப்புறம் எதுக்கு நான் போய் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு. ஸோ இந்த மாதிரி காரணங்களெல்லாம் மாணவர்களும் பொதுமக்களும் வந்து வாசிக்கிற பழக்கத்தையே கைவிட்டுட்டாங்க. சரி, இப்போ நான் முன்னாடியே சொன்னேன், இந்த வாசிக்கிறது வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வாசிக்கிறதுக்கு வந்து நம்ம கரெக்டான முக்கியத்துவம் கொடுக்குறோமான்னா, முக்கியத்துவம் கொடுக்குற நாடுகளோட 2 நாடுகள் சொல்றாரு. ஒன்று துபாய், இன்னொன்று சிங்கப்பூர். அவங்க 2 பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, துபாயில் 100 கோடி ரூபாயை வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களாம் வாசிக்கிறதுக்காக. வாசிப்பு வாரம்னே ஒன்று வச்சு பெரிய இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல், புக் ஃபேர்லாம் நடத்துறாங்க. அதே மாதிரி சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னா, அவங்களுடைய வாசிப்பு திறன் குறைஞ்சு போச்சு. இன்னொன்று, இந்த வாசிப்பு திறன் குறைஞ்சதுனால கிரியேட்டிவிட்டி குறைஞ்சு போச்சு. கிரியேட்டிவிட்டி குறைஞ்சு போனதுனால இன்னோவேஷன்ஸ் குறைஞ்சு போச்சு. ஸோ இதுக்கு வந்து முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த அரசாங்கம் என்னன்னு நினைக்குது, எல்லாரையும் வாசிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்குது. அடுத்ததாக ஒரு 3 வகையான வாசிப்பு அப்படின்னு சொல்றாரு. புத்தகம் வாசிக்கிறதுங்கிறது வந்து ஒன்று வாழ்க்கைக்கு தேவையானது, வாழ்க்கையை புரிஞ்சு கொள்றதுக்கு. இன்னொன்று வந்து வாழ்க்கையில் நன்மைகள் கிடைக்கிறது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்கூல் புக்கு படிக்கிறோம்,
அடுத்து வந்து ஒரு நாவல் படிக்கிறோம், அடுத்து வந்து ஒரு காமிக்ஸ் படிக்கிறோம். இதுக்கு 3க்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூல் புக் படிக்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்காக, ஒரு நாவல் படிக்கிறது வந்து நம்ம வந்து நம்மளுடைய விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக, ஒரு இனிமையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதுக்காக. அடுத்து வந்து காமிக்ஸ் படிக்கிறது என்னன்னா ஜாலியாக இருக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி 3 விதமான வாசிப்புகள் இருக்குது. அப்போ வந்து ஒரு குட்டி கதை வந்து சொல்கிறேன். மாவீரன் நெப்போலியன் வந்து ஆர்மி பயிற்சி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஆர்மி அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் சாயங்கால நேரத்தில் ஒரு ரூம்குள்ளே இருப்பாரு. இவரோட நண்பர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம், வெளியில் போய் ஜாலியாக சுத்த போயிடுவாங்களாம். அப்போ அங்கே இருந்த ஒரு தயிர்கார பாட்டி என்ன சொல்லுவாங்களாம், ஏன்பா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஜாலியாக வெளில போகிறாங்க, நீ மட்டும் இப்படி உள்ளே உட்காந்துருக்கேன்னதுக்கு அவர் வந்து அப்படியே அமைதியாகவே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் வந்து மன்னர் ஆயிட்டார். அந்த தயிர்கார பாட்டியை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அந்த தயிர்கார பாட்டிக்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து நீ கேட்ட அன்னைக்கு ஏன் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்படி இருக்காங்க, நீ இப்படி இருக்காங்க, நீ மட்டும் இப்படி இருக்கேன்னு கேட்டேன். அவங்கெல்லாம் வந்து வெளியில சுத்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நான் வந்து உலக வரலாறுகளையும் சாதித்தவர்களுடைய வரலாறுகளையும் உலக பூகோளத்தையும் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால நான் இன்னைக்கு மன்னராக இருக்கேன். எனக்கு கீழே அவங்கெல்லாம் படைத்தலைவர்களாகவும் படை வீரர்களாகவும் இருக்காங்க. அப்போ வேலை வாய்ப்புங்கிற ஒரு அத்தியாயத்தில் அதை சொல்றாரு. வாசிச்சதுனால ஒரு நாடே கிடைக்கும் போது வேலை கிடைக்காதா அப்படின்னு ஒரு சும்மா ஷார்ட்டாக சூப்பராக முடிக்கிறாரு. சரி, ஏன் வாசிக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சின்ன பதில். நீங்கள் கூம்பிட்டையா இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வாசிக்கணும். அதுக்கடுத்து சரி எப்படியெல்லாம் நம்மளை அப்டேட் பண்ணிக்கலாம், வாசிக்கிறத வந்து மேம்படுத்துறதுக்கான வழிகள் என்னென்ன, சரி நான் எந்த மாதிரியான புத்தகத்தை தேர்ந்தெடுக்கணும் முதல்ல, இல்லை என்ன மாதிரியான தலைப்புகளின் கீழே நான் வாசிக்க ஆரம்பிக்கணும், இல்லை நான் அதை போய் எங்கெங்கெல்லாம் தேடி எடுத்து வாசிக்கணும், நூலகத்தை நான் வந்து எப்படி பயன்படுத்தணும், இப்படி ஒரு சூப்பரான விஷயங்களை பற்றி சொல்கிற நூலாக இந்த வாசிப்பது எப்படிங்கிற நூல் இருக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இதோட டைட்டில், இதோடைய அட்டைப்படம் ரொம்ப நம்மளை வந்து கவர்ற வகையில் இருக்குது. இன்னொன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாசிப்பை மேம்படுத்துறதுக்கான வழிகளோடு நிறுத்திடாம இந்த நூலக பயன்பாடு, நாளிதழ் பயன்பாடு. இப்போ இவருடைய வாழ்க்கை அனுபவம், இவர் வந்து சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருக்காரு. அடுத்து வந்து வாசிச்சதுனால இவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. அடுத்து ஆனந்த விகடனில் வேலை கிடைக்குது. அடுத்து இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் இந்த இதில் படித்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் பார்க்குறாரு, யுஏஇலேருந்து ஒரு அமைப்பு வந்து இந்திய நிறுவனத்தோடு சேர்ந்து ஒரு லக்ஸுரி வீடுகள் வந்து கட்டி விற்கிறதுக்காக ஒப்பந்தம் விட்டுருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் முறையாக பாதி விலைக்கு கிடைக்கும் அந்த வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நியூஸ் பேப்பரில் படிக்கிறாரு. உடனே வந்து அதுக்கு அப்ளை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு உதாரணமாக வச்சுக்குவோம், ஒரு 50 லட்ச ரூபா வீடு ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது. இது எதனால கிடைச்சிதுன்னா, நான் நியூஸ் பேப்பர் வாசிச்சதுனால கிடைச்சிது. அதே மாதிரி வாசிக்கிறதுனால வந்து நீங்கள் எப்படியெல்லாம் மற்றவர்களால் பார்க்கப்படுவீர்கள், சமூகத்தில் வாசிக்கிறதுனால, ஒரு புக்கை எடுத்து நான் படிக்கிறதுனால எனக்கு என்னென்ன மாதிரியான இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த சமூக இழிவு, அதாவது வந்து நம்மள்கிட்ட இருக்கிற பெரிய சமூக இழிவுங்கிறதே வந்து அறியாமை தான். நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காததுனால தான், கேள்வி கேட்க தெரியாததுனால தான் நம்ம இப்படி இருக்கோம். இன்னொன்று சொல்ல போனால், இவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு பையனை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு 20 அழைப்புதல்களை வந்து கொடுக்குறாரு. அந்த அழைப்புதல்கள் வந்து 20 அட்ரஸுக்கு போய் சேரணும். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, ஒரு அழைப்புதலுக்குள்ளே மிச்சம் 19ஐயும் போட்டு அனுப்பிச்சிடறான் ஒருத்தருக்கு. அவர் அங்கேயிருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்னப்பா எதுக்கு எனக்கு 19 அழைப்புதல் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் தான் போய் கேட்டால், ஏன் தம்பி இந்த மாதிரி பண்ணேன்னா, சார் உள்ளுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு நான் படித்து பார்க்கல, நீங்கள் வந்து போஸ்ட் பண்ண சொன்னீங்க, நான் போஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப. ஸோ அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு பெரிய விஷயம் வரையும் நம்ம வாசிக்காதனால என்ன மாதிரி எல்லாம் சிக்கல்களில் சந்திக்கிறோம். இன்னொன்று, இந்த டிவைஸ், இந்த ஃபோன், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, சோஷியல் மீடியா நம்மளை எந்த மாதிரி எல்லாம் வந்து வாசிக்கிறதுலேருந்து நம்மளை தடுத்து வைக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, வாசிப்போட தரம் வந்து நம்ம எப்படி குறையுது. இன்னும் இதில் வந்து இன்னும் நிறைய சேர்த்துருக்கலாம் அப்படிங்கிறதே நான் நினைக்கிறேன். இன்னும் எழுத்தாளர்களுக்கான ஒரு சின்ன ஒரு புத்தகத்தை நீங்கள் எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பெரும்பாலுமே வந்து வாசிக்காமல் இருக்கிறதோட காரணம் என்னென்னா, ஒரு புத்தகத்தை எடுத்தோடனே அது ஒரு பிடிக்காத ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்துடுச்சுன்னா, ஒரு நல்ல வாசிப்பாளன் கூட அதோட அந்த புக்கை தூக்கி மூடிட்டு அதுக்கப்புறம் வேறு எந்த புக்குமே படிக்க மாட்டான். ஸோ அப்போ ஒரு நல்ல வாசிப்பு, ஒரு நல்ல புத்தகங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு புத்தகம் எழுதணும்னு சொல்லி செல்வேந்திரன் சார்கிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப அருமையான நூல். தயவு செஞ்சு இந்த நூலையாவது வாசிக்க ஆரம்பிங்க. இதுதான் வந்து இந்த நூலுக்கு நாம் செலுத்துகிற மரியாதை. ஒரு 78 பக்கம் தான், அமேசானில் கிடைக்குது. நிறையா தளங்களில், காமன் ஃபோக்ஸ், பனுவல், இந்த மாதிரி நிறையா தளங்களில் கிடைக்குது. 0degreepublication.com தான் இதை வெளியிட்டிருக்கிறதுனால 0degreepublication.comலேயே நீங்கள் போய் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம்.
இவரோட மற்ற புத்தகங்கள்லாம் என்னென்னா நகுமோலே பயலே, அதுக்கடுத்து வந்து உரைப்புலி, இந்த மாதிரி பாலை நில பயணம், இந்த மாதிரி நிறையா புத்தகங்கள் இவர் எழுதியிருக்காரு. இந்த விமர்சனம் உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வாசிக்கிறதோட அருமையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் முக்கியமாக இன்னைக்கு வந்து நீங்கள் வாசிச்சே ஆகணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பாரதியார் அவர்களோட நினைவு நாள். ஒரு கேள்வியோட கேட்டு உங்கள் வாசிப்பை தான் நான் தூண்டலாம்னு நினைக்கிறேன். தேசிய வாசிப்பு தினம் என்ன, உலக வாசிப்பு தினம் என்ன அப்படிங்கிறத படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நல்ல வீடியோவில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.